Welcome to the channel Crazy Times. I am very happy. Start music. கண்ணு என்னடா இப்படி மாறி இல்ல? மூக்கு என்னடி இப்படி இருக்கு? சை வெள்ள வெள்ளன்னு இருக்கு. குழப்படி அவ முத்தி போன மூஞ்சிடாது. நம்ம சேனல் என்ன பண்ண போறோம்னா பண்ணு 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 மட்டும் தான் பண்ண போறோம். பண்ணுக்கு நாங்க கேரண்டி. இப்ப என்ன கேம் பார்க்க போறோம்னா கேர்ள்ஸுக்கான கேம் பார்க்க போறோம். இந்த கேம் என்னன்னா சேனலோட ரசிகர் வந்து சப்ஸ்கிரைபர் வந்து கீழே அடிக்கடி கேட்டுக்கிட்டே இருந்தாங்க ஸ்னிச்சிங் கேம் வைங்க, பொண்ணுங்களுக்கு ஸ்னிச்சிங் கேம் வைங்க அப்படின்னு சொல்லி அந்த கேம் தான் இப்ப வைக்க போறோம். ரெடியா கேம் போலாமா? யார் ஜெயிக்கிறான்னு பாக்க வாங்க போலாம். ரெடியா? நல்லா நிமுரு, கை வைக்க கூடாது, எதுவும் பண்ண கூடாது. ஓகேவா? ரெண்டு வாட்டி. ஓகேவா? இந்த மூக்குல ஒரு வாட்டி, இந்த மூக்குல ஒரு வாட்டி. ரெடியா? போலாமா? இரு. என்னாச்சு? எப்பா இது எந்த இது வச்சாலும் இதாகுதுப்பா. நான் பட்ச மூக்குக்குள்ள வாய்க்குள்ள விட்டெல்லாம் நோண்டிக்கிட்டு இருப்பேன். நீ மூக்குல விட்டுனோன்னா எனக்கு என்ன அப்படி கேக்குறவன் கேனா கேரம் போர்ட கண்டுபிடிச்சு கே ரவிக்குமார் நீ இன்னும் பிள்ளை எந்த ரியாக்ஷன் கொடுக்கல. வாங்க பின்னாடி வாங்க. சின்ன பிள்ளை போலாமா? ரெடியா? தும்மிருவீங்களா? அடுத்து டஃப் காம்படிஷன். ஆமா பட்ஸ் நிறைய தான் வைப்போம். பட்ஸ் நிறைய பட்ஸ் இருக்கு. இன்னும் சைலண்ட். போலாமா? ஏதோ ரியாக்ஷன் வருது. என்ன ஆகுது? அத்தி சாமி வந்துருச்சு. சாமி வந்துருச்சு. எல்லாரும் பிடிக்கப்பா. அங்க ஐசரி மங்காள ஐசரி. அமைதி, சாந்தம். அல்லேலூயா கர்த்தரே. சார் ஐ ஆம் நாட் ஆப்பிரிக்கன் மங்கி. ஐ ஆம் பாவம் நார்மல் மனுஷன் புறம். ஒண்ணுமே ஆகல. நீ என்ன வேணா பண்ணு, எனக்கு ஒண்ணு இல்ல. நான் எவ்வளவு பெரிய ஆள் தெரியுமா? மூக்குக்குள்ள கடப்பாரி விட்டாலும் நான் தும்ப மாட்டேன். நான் எவ்வளவு பெரிய ஆளு. பேசு, பாட்டு பாடு, பாட்டு பாடு. உலக அழகி நான் தான். பாட்டு பாடு, பாடு பாடு. உலக அழகி நான் தான். முகரே பாரு முகரே. மேல பாரு, கீழே பாரு, சைடுல பாரு, தலைய சொல்லி பாருங்க. இவ சரியான பைத்தியம் இல்ல, சரியாகாத பைத்தியம்டா. போலாமா? குசலம்பட்டி பெண் குட்டி முத்து பேச்சு. என்னங்க இது அப்படியே நிக்கிது? அட்டான்ஷன். கண்ணை தர. டேய் இவன் வேற என்னை ரொம்ப டார்ச்சர் பண்றான்டா. தும்மல் வருதா? வாயை தர, வாயை தர. மூச்சு விடு. பாட்டு பாடு. சரியா? லடிக்கி லடிக்கி பாடு. என்ன லடிக்கி? நடிக்கி நடிக்கி தெரியாது. கண்ணுல தண்ணி வருது. ஏன் தண்ணி வருது தெரியல. கண்ணுல தண்ணி வருது ஏன்னு தெரியல. அடுத்து ஒண்ணே ஒண்ணு. சொன்ன ஒண்ணு. என்னங்க இது? யாரோ தெரிஞ்சுதான் சொல்லிருக்காங்க கேர்ள்ஸுக்கு வைக்க சொல்லி. தும்மவே மாட்டாங்க அவ்வளவு சீக்கிரம். அப்படியா? புரி தலை தூக்கு. கண்ணை தோற. என்ன ஆச்சு? பணத்துக்காக என் மனச மறந்து அவன் கூட போனியே தங்கமான என் மனசம். என்னாச்சு? இந்த ரியாக்ஷன் இல்ல. தும்மல் வரல, தும்மல் வரல.
நாங்க யாருமே தும்ம மாட்டோம். நீ என்னதான் பண்றேன்னு பாப்போம். நீ என்னத்தை வேணாலும் கொண்டு வா, நான் தும்மவே மாட்டேன் அப்படின்றாங்க. அடுத்து யாரு வாங்க? மண்டைய தூக்குங்க, மண்டைய தூக்குங்க. அதுக்கு சொல்லிச்சு பாரு. என்னது சிரிப்பு கலுக்குன்ட்டு? பொண்ணுன்னா நல்லா கலகலன்னு சிரிக்க வேணா? தும்மல் வரல, நீ போய் வீட்டுக்கு போய் தும்மிட்டு வரியா? அடுத்து யாரு? ரெடியா? தலையை தூக்கு. சொன்னாக்கா ஏழை இசுக்கு. இன்னும் ஒரு ரியாக்ஷன் காணா. மூச்சு இழு. ரெடியா? கண்ணத்தொர, கண்ணத்தொர. என்னங்க எனக்கு ஒண்ணுமே புரியல. அதுதானப்பா எனக்கும் புரியல. இங்கெல்லாம் சிங்க பெண்கள். இப்ப நம்ம ஸ்னீச்சிங் கேம்ல என்ன ஆச்சுன்னா யாருமே தோக்கல. என்ன சிரிப்பு? எல்லாருமே ஜெயிச்சுட்டாங்க. இப்ப என்னன்னா எல்லாத்துக்குமே ஹேண்ட்பேக் கொடுக்க போறான். என்ன பாக்குறீங்க? ஹேண்ட்பேக் கொடுக்குற அளவுக்கு எல்லாம் பட்ஜெட் எல்லாம் கிடையாது. அதனால எல்லாத்துக்குமே பாப்பா உண்டியல். இதுல என்னன்னா எல்லாத்துக்குமே உண்டியல் கொடுக்க போறோம். அதுல எல்லாத்துலயுமே யாரு ஃபர்ஸ்ட் அதிக ஃபுல் பண்ணிட்டு வர்றாங்களோ அதுக்காக அவங்க அப்பாட்ட காசு வாங்கி 200 ரூபா வாங்கி ஃபுல்லா காயின் போட்டு ஃபுல் பண்ணிட்டுலாம் வரக்கூடாது. என்ன, யாரு காசு சேர்த்து வச்சுட்டு வரீங்களோ அடுத்து கேம் விளையாடும் போது அவங்களுக்கு அதுக்கு தனி பிரைஸ் கொடுப்பேன். ஓகேவா? நிஜமா? நீ அந்த ஆட்டம் இல்ல, சின்ன பசங்க மட்டும்தான். போலாமா? உண்டியல கொடு, உண்டியல கொடு. ஒவ்வொன்னா கொடுக்க, எல்லாம் கொடு, எல்லாம் கொடு. என்ன பண்றது? ஆமா, எடுத்துட்டீங்களா? எல்லாரும் அவங்க உங்களுக்கு தேவையானது எடுத்துக்கிட்டாங்க, அவங்க மாத்திக்கிட்டோம். இதே மாதிரி ஃபன்னான கேம்ஸ் எல்லாம் பார்க்கணும்னா கிரேசி டைம் சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. விளையாடு விளையாடு.